அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு mailanji.com. தொடர்ந்து இருமல் வந்துட்டுருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணால் சீக்கிரம் சரியாயிரும். ஒரு 10லேருந்து 15 கற்பூரவள்ளி இலைகளை எடுத்துக்கோங்க. அதே அளவில் துளசி இலைகளையும் 10லேருந்து 15 எடுத்துக்கோங்க. இந்த கற்பூரவள்ளி துளசி இலை கூடவே சின்ன வெங்காயம் 4லேருந்து 5 எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் ரொம்ப பெஸ்ட்டு. இது கூடவே சிறிதளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா இடித்து சாறு மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கிற சாறு கூடவே ஒரு அரை லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. லெமனில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி அதிக அளவில் இருக்குது. இது கூடவே சிறிதளவு பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்து தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் எப்பேற்பட்ட இருமலாக இருந்தாலும் சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ்க்கு எங்கள் mailanji.com சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல வீடியோக்களை சேனலில் போய் பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.